வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பட்டதாரி விவசாயி. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உண்டான ஒரு சின்ன வேலை தான். என்ன வேணால் ரிப்பேர் வேலைன்னு சொல்லலாம். அப்படின்னா ரிப்பேர் வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கிணத்து மேடுக்கு பார்த்தீங்களா, கிணத்துக்கிட்ட தான் நின்றுக்கிறோம். கிணத்துக்கிட்ட என்னடா வேலை அப்படின்னா, அதுதான் இன்றைக்கி உண்டான பதிவு. நம்ம கிணத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கடந்த 2-3 மாதமாக பார்த்திங்கன்னா தொடர்ச்சி மழை இருந்தங்காட்டி நம்ம கிணறு வந்து கண்டுக்கவே இல்லை, மோட்டரையும் கண்டுக்கவே இல்லை. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோட்டரில் சின்ன ஒரு ரெண்டு அதாவது ரிப்பேரான பொருள்களை வந்து மாற்ற போகிறோம். அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட சட்டி மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பேக்கிங் நூல் இருக்காங்க. இந்த பேக்கிங் நூல் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக லீக்கேஜ் ஆகுது. அந்த லீக்கேஜ் ஆகிறதுனால பேக்கிங் நூல் வாங்கிட்டு வந்துக்கிற அது மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்பால் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுட்பால்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி வந்து கீழேருந்து உறிஞ்சி எடுக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒன் வே தண்ணி உறிஞ்சும் போது தண்ணி வரும், அப்புறம் ரிட்டன் வந்து தண்ணி வந்து போகக்கூடாது. அதுதான் ஃபுட்பால் வாசர்னு சொல்லுவாங்க. அந்த வாசரை வந்து நம்ம மாற்றி போட போகிறோம். இந்த 2 பதிவு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, நம்ம கிணத்து காமிக்கிறேன். கிணத்துக்குள்ளே நம்ம இறங்கி தான் இதை பண்ணணும். சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் கிணறு வந்து ரசித்து, அதாவது கிணறு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துல இறங்கினது உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். சரி வாங்க, நம்ம கிணத்துக்குள்ளே போய் இறங்கலாம். பார்த்தீங்களா, அந்த மோட்டர்லேருந்து அந்த டேப் திருக்கி விட்ட மாதிரி எப்படி சொட்டுது பார்த்தீங்களா, அப்படி சொட்டக்கூடாது. அப்படி சொட்டுச்சுன்னா பேக்கிங் நூல் வந்து போச்சுன்னு அர்த்தம். அதை தான் வந்து மாற்ற போகிறோம். அந்த பேக்கிங் நூலில் என்ன அப்படின்னு காமிக்க பாருங்கள். இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, பாம்பாட்டம், அதான் பார்த்தீங்கன்னா பேக்கிங் நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் வாசர்னு சொல்லுவாங்க. இந்த 2 வந்து மாற்ற போகிறோம். இன்றைக்கி வந்து பேக்கிங் நூலை வந்து நம்ம மாட்டுவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஃபுட்பால் வாசர் தண்ணி தீர்ந்த பின்னாடி தான் மாட்டணும். அதனால் பேக்கிங் நூலையும் நம்ம தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஸ்பேனரு, அதுக்கப்புறம் சுற்றி, அப்புறம் வந்து கத்தி, அப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு கிணத்துக்குள்ளே டேரெக்டாக இனி ஒரே ஜம்ப் தான் அப்படின்னு சொல்லவே நினைக்காதீங்க. இறங்கி தான் போகணும், வேறு வழி இல்லை. சரி, நம்ம வந்து கிணத்துக்குள்ளே இப்போ இறங்குவோம். நம்ம கிணறு பார்த்திங்கன்னா ரிங்கு கிணறு அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி கொடுத்துருப்போம் ஒவ்வொரு ரிங்குக்குமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ஏறி இறங்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு இப்படியே ஏறி இறங்கினேன்னு வச்சுங்களேன், ஜிம்மெல்லாம் போகவே வேண்டியதில்லை. அந்த தொப்பையெல்லாம் அசால்ட்டாக குறைஞ்சி போயிடுது. அந்தளவுக்கு தான் பாருங்க கிணறுல தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இது கிணத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 30 அடி ஆழம் இருக்கும். கீழே வந்து ஒரு 10 அடிக்கு ஆழம் இருக்குது. மொத்தம் 40 அடி ஆழம். 2 ரிங்கு 16 அடி ரிங்கு, ரவுண்ட் ரிங்கு வந்து ஒரு 25 ரிங்கு இருக்கும். அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ரிங்கு இருக்கும். 3 மாதம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே கிடந்து நம்ம தண்ணி எடுத்து ஒரு வேலையே இல்லை, ரேராக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா மோட்டர் கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வேலைகளை வச்சிருச்சு. நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி வந்து வேலை செய்ய வந்து அப்படி தோட்டத்துக்கு. அந்த தம்பி வந்து கூட வச்சுட்டு கேமரா எடுத்து நின்று சொல்லிட்டேன். ஏன்னா கிணத்துக்குள்ளே இறங்கும்போது கூட ஒரு ஆள் எப்பவும் வச்சுக்கோணும். எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சதை பார்த்தீங்கன்னா கீழே இறங்கின பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா தெரியுது பீஸ் கடை பிடிங்கி வைக்கவே இல்லை. ஆமாம், பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே இறங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோட்டர் வேலையெல்லாம் செய்ய முன்னாடி பீஸ் கடை பிடிங்கி வச்சுட்டு தான் போய் செய்யணும். எதையுமே முன்னெச்சரிக்கையாக செஞ்சு வச்சுட்டு நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் இந்த பேக்கிங் நூல் மாட்டுறது, வாசர் மாட்டுறது பூராமே நான் தான் பண்ண போகிறேன். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு ஆளை வச்சுக்கோணுங்க. வச்சுட்டு பண்ணுறது தான் சேஃப்டி. நம்ம சேஃப்டியும் கரெக்டாக முக்கியமாக பார்த்துக்கோணும். பார்த்தீங்கன்னா பேக்கிங் நூலுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பேக்கிங் நூலுங்கிறது இந்த நம்ம கை விட்டு அலாசிட்டுக்கணும் பார்த்தீங்களா, அந்த பிடிச்சி பாசங்க கிடக்குது பாருங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயும் கூட வீடியோவில் காமிச்சோம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுகிட்டு இருந்துச்சுல, அந்த ஓரத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் நூல் உள்ளே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக இத்து போச்சுன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து ஒழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். அப்படி தண்ணி ஒழுகுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணி ஒழுகுறதுனால என்ன ஆகுன்னா நம்ம வந்துங்க சும்மா காற்று பைப்பு எடுத்து விட வேண்டியதாக இருக்கும். ஏர் பிடிச்சிக்கும். ஏர் பிடிச்சோன்னா நம்ம தண்ணி வந்து சுமந்துட்டு வந்து அந்த பைப்பில் ஊற்றி தூக்கி விட்டு அந்த ஏர் பைப்லேருந்து தண்ணி வந்த பின்னாடி தான் மோட்ரு ஓடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மோட்ரு வெறும் மோட்ரு தான் ஓடும். ஏர் பிடிச்சிருச்சுன்னா அந்த ப்ராப்ளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ் பண்ணிகிட்டே இருந்தங்காட்டி தான் பார்த்தீங்கன்னா நான் பொறுக்க முடியாமல் கிணத்துக்குள்ளே இன்னைக்கு இறங்கி ஃபஸ்ட்டு மோட்டரை ரெடி பண்ணிட்டு தான் வெள்ளாமையெல்லாம் அடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிட்டேன். அது பார்த்தீங்கன்னா நேரு பீரியடில் போட்ட பேக்கிங் நூலாக தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா துருப்பேறி கிடக்குது. அதுவும் இல்லாமல் தண்ணி வேறு ஒழுகிட்டே இருக்குதுங்களா, அதனால் துருப்பேறி கிடந்துச்சு. ஆஹா, இது கொஞ்சம் இன்றைக்கி டஃப்பான டாஸ்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்பேனரில் கொண்டு போயிருந்தோம். ஸ்பேனரில் வச்சு டைட்டை லூஸ் பண்ண பார்த்தேன். என்னால் முடியவே இல்லை. அப்புறம் 2 தட்டி ஆட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் நூல் அந்தளோட காடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த காடி வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டேன். நீ லூஸ் பண்ணுறது பெருசு இல்லைங்க. லூஸ் பண்ணிவிட்டு அந்த பழைய பேக்கிங் நூல் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பழைய பேக்கிங் நூல் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த சாப்பிட்டுக்குள்ளே சொருகி இருக்கும். அது உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதை வந்து நம்ம வெளியெடுக்கணும். வெளியெடுத்த பின்னாடி நம்ம புதுசாக வாங்கினோம் பார்த்தீங்களா, நான் காமிச்சிடலாங்க பாம்பு சொரலாட்டு இருந்துச்சுல, அதில் வந்து அந்த சாப்பிட்டுக்கு சுற்றிலையுமே அளவு எடுத்துகிட்டு
நம்ம விரல் சைஸுக்கு நீளத்துக்கு நம்ம கை சைஸுக்கு நீளத்துக்கு வெட்டி வச்சு அதை எடுத்து உள்ளே வச்சு டைட் பண்ணணும். பாருங்கள் இந்த பழசுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் பழசு. பூரா பார்த்தீங்கன்னா எலி கரண்ட் வச்ச மாதிரி அந்த அளவுக்கு இத்து போய் கிடக்குது. இதில் அப்போ ஒழுகாமல் என்ன டேப் திறமைன்னா 10 HP மோட்ரு தண்ணியே இதில் ஒழுகுரு. அந்த அளவுக்கு பேக்கிங் நூல் பயங்கரமாக இருக்குது. பாருங்கள் அது லூஸ் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சாப்பிட்டுக்குள்ளே வச்சுமே அளவு பார்த்து கட் பண்ணிக்கலாம். அந்த பேக்கிங் நூல் எடுத்து நம்ம அளவு வச்சாச்சு. பாருங்கள் பழசுக்கும் புதுசுக்கும் கம்பேரிசன் பண்ணும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதில் லைட்டாக பார்த்தீங்கன்னா கிரீஸ் தடவிக்கணும். கிரீஸ் தடவாமல் வரன்னு வச்சுங்களேன், சாப்பிட்டு ஹீட் ஆச்சுன்னா அது வந்து புகை வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் நூலையெல்லாம் உள்ளே வச்சு மாட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிரமப்படுத்திடுச்சு அந்தளவுக்கு. நம்ம விவசாயத்தில் வந்து ட்ராபேக்குங்கிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் அடங்கிடும். அந்த மாதிரி மோட்டர் ரெடி பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காயில் கட்டுறது, அப்புறம் பைப் உடைகிறது, இதெல்லாம் இந்த ரிஸ்கெல்லாம் பேஸ் பண்ணிட்டு தான் விவசாயம் பண்ண முடியும். விவசாயங்கிறது வந்து சும்மா விளைஞ்ச பொருள் கொண்டு போய் விலை வருதான்னு பார்க்கறது மட்டும் இல்லை. இந்த மாதிரி ரிஸ்கிலெல்லாம் பேஸ் பண்ணி அதை ரெடி பண்ணி நம்ம விளைய வச்ச பொருளை கொண்டு போய் மார்க்கெட்டில் வச்சா அது பார்த்தீங்கன்னா அரை விலைக்கு கேட்பாங்க. அதையெல்லாம் சாதிச்சு பேஸ் பண்ணி லாபம் மீட்டரை கூட போகும்போது நாயுது. அதுதான் விவசாயம். இருந்தாலும் நம்ம விவசாயத்தை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். பேக்கிங் நூல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பஞ்சோட நம்ம கஷ்டப்பட்டு மாட்டி முடிச்சாச்சு. பேக்கிங் நூலே பெரிய ஒரு டாஸ்க்கு, அதையவே கஷ்டப்பட்டு மாட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் இருக்குது இந்த காளியோட ஆட்டோ அப்படிங்கிற மாதிரி. இந்த கிணறு வந்து நம்மளை இன்னைக்கு தான் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வெச்சு செய்ய போகுது. என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கி எனக்கு பார்த்தீங்கன்னா 6 பேக்ஸே வந்துருச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிணறு வந்து நம்மளை ஒரு வழி ஆக்கிருச்சு. கீழே போயிட்டு எப்படியோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கீழே போயாச்சு. எதுக்காக கீழே போனேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் நூல் மாட்டி முடிச்சோம் பார்த்தீங்களா. இது வந்து ஃபுட்பால் வந்து வாசர் மாட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து தண்ணி தீர்ந்த பின்னாடி அந்த ஓஸ் லாஸ்ட் எண்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டியாட்ட, அதான் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் வாசரு. பார்த்தீங்களா கிணத்துக்குள்ள அத்தனை ஆழத்துக்கு அடியிலையும் போயும் நம்மளோட அக்கப்போர் தாங்க மாட்டேங்குது. இந்த ரணயத்தில் உங்களுக்கு ஒரு கிளிகிழிப்புங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுட்டு நான் உங்களுக்காக படம் முடிச்சுக்கிறேன். பாருங்கள் சப்ஸ்கிரைபர்களே, உங்களுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்காக போட்டுக்கிறேன்னு. இதுக்கு வேண்டிய நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்குள்ள தான் நிற்கிறோம். ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா. ஃபுட்பால் பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு கொழுகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதான் பார்த்தீங்களா ஃபுட்பால்னு சொல்லுவா. அதாவது ஃபுட்பால் இல்லைங்க, ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்து பார்த்தீங்களா ஃபுட்பால், அதே இதில் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா ஃபுட்பால்னு சொல்லியாச்சு. சரி சொல்லி பழம் வந்து நம்ம மாற்றக்கூடாது. அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் வால்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மோட்ரு வாட்டர் பம்பு இதுக்கெல்லாம் வந்து ஃபுட் வால்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்பால் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால்னு சொல்லிட்டு கிடக்கிற பரவாயில்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா போய் கழட்டலான்னு பார்த்தா தண்ணி சீது நடிக்குது பார்த்தீங்களா. அந்த தண்ணி வந்து பார்த்தீங்களா அவுட்லெட்டில் வந்து வெளிவிடாமல் தேங்கி நிற்க வைக்கிறது தான் இந்த ஃபுட்பாலோட வேலையே. அதான் பார்த்தீங்கன்னா போல் நட்டை லூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா தண்ணி சீத்துன்னு மூஞ்சியில் அடிச்சிச்சு. மூஞ்சி அப்படியே பேஸ்ட் பண்ணியாச்சு. என்னடா இது, நானும் லூஸ் பண்ணிக்கிட்டே கிடக்குறேன், அது பார்த்தீங்கன்னா லூஸே ஆக மாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக கிடக்குது. அதாவது நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்களா, நம்ம இந்தியாவுக்கு 1947 சுதந்திரம் கிடச்சி பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த நாள் போய் வாங்கிட்டு வந்து மாட்டின ஃபுட்பால் பாட்டு தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கழட்ட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கே கடுப்பாகி போகுது. தண்ணியோட அளவும் பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஆழம். இந்த பக்கம் கொப்பரக்கடின்னு விழுந்தான்னா 10 அடி ஆழத்துக்குள்ளே போய் முங்கி எழுத்துட்டு அப்புறம் தான் வரணும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஆழம் இருக்காது, ஒரு அடிக்கு தான் தண்ணி. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி மேலே வர்றக்குள்ளே ஃபுட்பால் வந்து மாட்டியாகணும். அதுக்குள்ளே நான் மாட்டலான்ட்டு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். என்னை வந்து பார்த்தீங்கன்னா மாட்ட விடாமல் இந்த நட்டு போல்டு இருக்குது பார்த்தீங்களா, 4 நட்டு இருக்குங்க. 4 நட்டும் பார்த்தீங்கன்னா தின்னு போய் 5 காசுக்கு ஆகாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதாகி போச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வு மாட்டும் போது நம்ம வேலைக்கு பையன் இருந்தால் அப்படியே பையனை கூப்பிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி ஒரு ஆள் துணைக்கு கூப்பிட்டுக்கணும். ஏன்னா கிணத்துக்குள்ள நான் வேலைங்கிறோம், போசுக்குன்னு நம்ம குப்பைக்கடின்னு விழுந்துட்டோம்னால சத்தம் போடுறக்கா ஒரு ஆள் வேணும். அதனால் வந்து எப்போவுமே சேஃப்டி முக்கியம், அந்த சேஃப்டியோடு இறங்கிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கச்சி இருந்தால் தங்கச்சிக்கிட்ட ஒரு ஃபோனை கொடுத்து வீடியோ எடுமான்ட்டு மேலே நிற்க வச்சுட்டேன். அப்புறம் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதையும் கேட்டு தங்கச்சி மேலே நின்றுதா. சரி அதுக்குள்ளே அந்த தண்ணி ஏறக்குள்ள நம்ம மாட்டி முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவசரமாக மாட்டி முடித்தேன். நம்ம கேமரா வேறு பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்குள்ளே ஓரமாக சொருகி வச்சுக்கிறேன். கேமராவையும் பார்த்துக்கோணும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளால் எடுக்க முடியாதா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேமரா நீ கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோ, நான் வந்து மாட்டி முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது 4 நாள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
அந்த 4 நட்டை கழட்டியாச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஃபுட்பாலோட அந்த ஒரு மூடி பாதி மூடி வந்துடும். அந்த பாதி மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசராட்டை நான் காமிச்சேன் பார்த்தீங்களா வீடியோ ஸ்டார்டிங்கில், அந்த வாசர் மாதிரி இருக்கும். அந்த வாசர் கூட சென்டரில் வந்து ஒரு தப்பட்டையாட்ட ஒரு இது இருக்கும். அந்த இது நட்டு போல்ட் வச்சு அதை டைட் பண்ணிவிட்டு அப்புறம் வாசருக்குள்ளே வச்சு அந்த மேல் மூடி இது பார்த்தீங்களா, அந்த மேல் மூடியை டைட் பண்ணிட்டேன்னா நம்ம ஃபுட்பாலோட பொசிஷன் வந்து நல்லா டைட் பண்ணி வச்சிடணும். அப்புறம் நம்ம ஃபுட்பாலோட வேலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. அந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த சுதந்திரத்துக்கு மாற்றிக்கலாம், தப்பில்லை. அப்படியெல்லாம் இல்லைங்க. அது வந்து வால் வந்து தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா வந்து ஃபுட்பால் வந்து டைட் பண்ணணும், இல்லைன்னு மாற்றிக்கிட்டே இருக்கணும். இன்னும் சில நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ஏறிடும் போல தெரியுது. சரி நம்ம அவசரம் பார்த்தீங்கன்னா வாசல் எடுத்து மாட்டிட்டு மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மாட்டிகிட்டே இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக மேலே ஏறி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி முடிச்சுட்டுக்கிறேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்பாலோட வாசரும் மாற்றியாச்சு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக்கிங் நூல் எப்படி செட் பண்ணுன்னு பார்த்தோம். அவ்வளோதான். நம்ம மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு 2 நாள் கழிச்சு பேக்கிங் நூல் ஒரு டைட்டு அப்புறம் ஃபுட்பால் வாசருக்கு போல்ட் வந்து டைட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு. அவ்வளோ நம்மளே இன்றைக்கி உண்டான நம்மளோட கிணத்தோட ரிப்பேரிங் வேலையில் முடிஞ்சு. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிவிஎஃப் நண்பர்கள் எல்லாருக்கும் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிற எல்லாருக்கும் பிவிஎஃப்க்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.